Hi friends, welcome to Vidhya's Family Kitchen. இன்னைக்கு நம்ம ஹெல்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் மரவள்ளி கிழங்கு, அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேங்காய், கடுகு, உளுந்து, ரெட் சில்லி, கருவேப்பிலை, அப்புறம் அது சைட் தொட்டு சாப்பிட்டுக்கிறதுக்கு வெளுத்துள்ளியும் மிளகும் வச்சு நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கிழங்க நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் குக்கரில் போட்டுடலாம். ஒரு 2-3 விசில்ஸ் வேக வைக்கணும். இந்த கிழங்கு எப்படி கட் பண்ணுறதுங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் போட்டிருந்தேன், காமிச்சிருந்தேன். அதை நான் லிங்கில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு, எந்த அளவுக்கு ரொம்ப தண்ணி விடக்கூடாது, முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு அதை குக்கரில் ஒரு 2-3 விசில்ஸ். சில கிழங்கு சீக்கிரமாக வந்துடும், சில கிழங்கு லேட்டாகும். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 விசில்ஸ் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், உப்பு போட்டுடுறேன் நான். இதோட தண்ணியை விட்டுட்டு உப்பையும் போட்டு இனி நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு 2-3 விசில்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இதை நான் எடுத்து பார்க்குறேன் வெந்துருச்சான்னு. அது ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம அழுத்தி பார்த்தாச்சுன்னா தெரியும். ரொம்ப குழையவும் கூடாது, ஒரு மாதிரி இருக்கும். பாருங்கள், வெந்துருச்சு. 2-3 விசில்ஸ் தான். இந்த கிழங்கு சீக்கிரமாகவே வெந்துருங்க. இனி நம்ம ஒரு கண்ணு சட்டி, ஹோல் உள்ள ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கிழங்கு எடுத்து வச்சிடலாம். ஃபுல்லாக எடுத்து இனி ஒரு கடாய் போட்டு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் மஸ்டர்டும் 1 ஸ்பூன் உளுந்து போட்டு அது நல்லா பொரிஞ்சதுமே, பொரிய ஆரம்பித்ததும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கருவேப்பிலையை போடலாம். எப்போவுமே கருவேப்பிலை போடும்போது நம்ம கேஸை ஃபுல்லாக வச்சுட்டு கருவேப்பிலை போட்டோன்னா சில நேரம் அது தீ படர்ந்தது மாதிரி வருங்க. அதுக்காக தான் கேஸை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கருவேப்பிலையை போட்டுடலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சதுமே 2-3 மிளகை பிச்சு போட்டுடலாம். இதில் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்க நீங்கள் போட்டுக்கோங்க. நான் 1 மிளகு தான் போட்டிருக்கேன், ரொம்ப காரம் வேண்டாங்கிறதுனால 1 மிளவையே 3ஆக பிச்சு போட்டிருக்கேன். இனி நம்ம எடுத்து வச்சுருக்கிற கிழங்கையும் போட்டுடலாம். கிழங்குல ஆல்ரெடி உப்பு போட்டுட்டோம், தேவைன்னா மட்டும் போட்டிருக்கோம். முதல்ல நிறைய உப்பு இருந்தாலும் நல்லா இருக்காது இது. அதனால் ஆல்ரெடி போட்டிருந்த உப்போட நான் எக்ஸ்ட்ரா போடலைங்க. இதே போட்டு நல்லா கிண்டி இனி நம்ம துருவி வச்சுருக்கிற கொஞ்சம் தேங்காவையும் போட்டுடலாம். தேவையான அளவு தேங்காய், ரொம்ப ஓவராக தேங்காய் இருந்தாலும் அந்த தேங்காய் மட்டும்தான் ஃப்ரெண்டில் நிற்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக ஃபுல்லாக அதிலே கலக்கிறது மாதிரி எல்லாத்தையுமே நல்லா கிண்டி விட்டுக்கலாம் தேங்காய் போட்டு. இனி கேஸ் ஆஃப் பண்ணி விடலாம். இதுக்கு சைட் டிஷ் நீங்கள் மீன் குழம்பு வச்சா கூட இந்த மாதிரி கிழங்கு செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நான் ஈவினிங் ஸ்நாக்குங்கிறதுனால நான் மிளகு பொடிச்சு, அது வெளுத்துள்ளி மிளகும் பொடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மிளவை இந்த மாதிரி ஃப்ளேக்ஸ் மாதிரி பொடிச்சு அதோட வெளுத்துள்ளியையும் போட்டுடலாங்க. 2 வெளுத்துள்ளியும் போட்டு அதோட சதைச்சு எடுத்துடலாம். நம்ம இன்பிட்வீன் நம்ம கிண்டி கொடுத்தோன்னா அது கீழே இருக்கிற மிளகு, அடியில் இருக்கிறது, மேலே உப்பும் போட்டு சதைச்சிட்டு கிண்டி கொடுத்த நம்ம ஒரு தடவை கூட இடிச்சிட்டோன்னா நல்லா கீழே மேலே இருக்கிறது எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகிடும். அதுக்காக தான். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இனி நம்ம இதை ஒரு சின்ன பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், ஈவினிங் ஸ்நாக் ரெடி ஆகிடுச்சு. ஹெல்தியான ஈவினிங் ஸ்நாக் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு அனுப்புங்க. ட்ரை திஸ் அட் ஹோம், சென்ட் யுவர் கமெண்ட்ஸ்.
Like, share and subscribe to Vidya's Family Kitchen. Thank you.